இப்போ பார்க்க போது அதிசயங்கள் செய்கிற சாங்கு 4/4 டைம் சிக்னேச்சரு. சரியா? தபேலா. சரியா? நான் சொல்லி கொடுத்த மாதிரி வாசி, பொறுமையா ரிலாக்ஸா வாசி, சாங் கேட்டு. ஓகே? ப்ராக்டிஸ் பண்ணோம். மெட்ரோனம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணு. இன்னும் மெட்ரோனம்ல போட்டு கரெக்டா ப்ராக்டிஸ் பண்ண. அந்த டெம்போ முன்ன பின்ன இருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. ஓகேவா? நான் சொல்லி கொடுத்தேன். அடுத்த கிளாஸ் பார்ப்போம். ஓகே? மெட்ரோனம் போட்டு வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணோம். ஓகே? ஓகே, குட். பார்ப்போம்.